ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு பிராட்பிட் நடிப்பில் புல்லட் ட்ரெயின் படத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க ரசிகர்கள்ட்ட படம் எப்படி இருக்குன்றதை கேட்கலாம். படம் சூப்பராக இருக்குது. நல்ல ஆக்ஷன் மூவி, நல்லா இருக்குது. ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இதிலே ட்ரெயினில் எடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெயின்லேயே தான் எடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. தமிழ் டப்பிங் நல்லா இருக்குது. டைலாக்ஸ் நல்லா காமெடியாக இருக்குது. நல்லா இருக்குது. ஒன் டைப் கண்டிப்பாக பார்க்கலாம். படம் நல்லா இருக்குது, பார்க்கலாம். சண்டை நல்லா பார்க்கலாம். நல்லா இருக்கு. காமெடி இல்லை, தமிழ் படத்தோட மோசமாக இருக்குது. ஜப்பான் படம் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். இனிமேல் வந்து இந்த படத்தில் இந்த மாதிரி ஜப்பான் படங்களே பார்க்கக்கூடாது. ஆக்ஷனாவது வெங்காயம் பார்க்கலாம். ஒரு டைம் ஆக்ஷன் காமெடி எல்லாமே இருக்குது. தமிழ் டப்பிங் தமிழ் டப்பிங்க அதனால தான் நல்லா இருக்குதுங்கிற காமெடியாக இருந்துச்சு. நல்லா தான் இருக்குது. ஆக்ஷன்லாம் சூப்பராக இருக்குது. பார்க்குறது நல்லா இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெயினில் எடுத்துருக்காங்க. போர் அடிக்க போகுதுங்களா? அது போர் அடிக்கிற மாதிரி தான். அது ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் நல்லா தான் இருக்குது. நல்லா இருக்கு. பரவாயில்ல, ஒரு வாட்டி பார்க்கலாம், அவ்வளோதான். சண்டை எல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது. ஃபைட்டும் நல்லா இருக்குது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்குலாம் இல்லை. படம் சுமாராக தான் இல்லை. ஆக்ஷன் அதான் பார்க்கலாம். நல்லா இருக்குது. படம் பார்க்கலாம். அதான் சொல்லிட்டேன் எல்லாம். ஆக்ஷன் நல்லா இருக்குது. ஏன்னா கிளைமேக்ஸ் கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இருக்குது. பிராடு நல்லா நடிச்சிருக்காரு. லயன் கிங்கும் அவளும் நல்லா நடிச்சிருக்கா. அதர்வைஸ் நடிக்கிறதுக்கு சான்சஸ்லாம் இல்லை. ஆக்ஷன்ஸ் நல்லா இருக்குது. விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட்ஸ் அது இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. வழக்கம் போல் தமிழ் படம் மாதிரி கொஞ்சம் சென்டிமெண்ட்டு அதெல்லாம் இருக்குது. தமிழ் டப்பிங் ஆரம்பத்தில் கொஞ்சம் வாங்க முடியல. அப்புறம் நம்மளும் படத்தோட ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்போ சரியாக போயிடுச்சு. ஆரம்பத்தில் கொஞ்சம் வந்து அவங்க என்னமோ பேசிகிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு ஒன்றுமே புரியாத மாதிரி இருந்தது. அப்புறம் படத்தோட ஒன்றும்போது எல்லாமே இது வந்துருது. நல்லா முடிச்செல்லாம் போட்டாங்க. முடிச்சு அவுத்ததெல்லாம் நல்லா இருக்குது. அந்த காமெடி மாதிரி சில சீன்ஸ்லாம் வச்சுருக்காங்க பிராடை வச்சு. அதெல்லாம் கொஞ்சம் அந்த ஓட்டத்தை கொஞ்சம் தடை பண்ணுது. அதர்வைஸ் நல்லா இருக்குது. படம் நல்லா இருக்குது. போர் அடிக்காது போகுது. ஜோய் கிங் நம்ம பேர். அவள் பாட்டு வந்து ரொம்ப நல்லா கொண்டு போயிருக்காங்க. பார்க்கலாம், சுமாராக தான் இருக்குது. ஃபைட்லாம் நல்லா தான் இருக்குது. ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு தான் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. பார்க்கலாம், மொக்க படம். ஏன்னா நல்லா அருமையாக இருக்குது. படம் ஃபுல்லாகவே சண்டை தான். எல்லாம் பார்க்கலாம். ஃபேமிலியோட பார்க்குற போர் அடிக்கிறதெல்லாம் பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். ஸ்டார்ட் மியூசிக்.